Hi guys, welcome to RS Aquarium and Pet Madness. நாங்கள் இப்போ ரொம்பவே வருத்தத்தில் இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே 3 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். 3 வீடியோஸ்லையும் கமெண்ட் எதுவுமே வரல. ஏதாச்சும் டவுட் இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் அடுத்து என்ன ஒரு கண்டென்ட் போடுறது, எதை பற்றி ஒரு வீடியோ போடுறதுன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ இப்போ நாங்கள் போகிற வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளே பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே 3 வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதாவது ஃபிஷ், அக்வாரியம், பேர்ட்ஸை பற்றி போட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டாக்ஸை பற்றி போட போகிறோம். இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கீழே கேளுங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டாக் வாங்க போனீங்கன்னு டிசைட் பண்ணிட்டா நீங்கள் ஓகே காசு இருக்குது நம்ம போய் வாங்கிடலான்ற அப்படி பண்ணவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் அதுக்கு பெர்மிஷன் கரெக்டாக வாங்கிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஆளாக இருந்து நீங்கள் ஒரு டாக் வாங்குறீங்கன்னா நீங்கள் இல்லாதப்போ மற்றவங்க தான் அதை பார்த்துக்கணும். வேறு வழி இல்லை, அவங்கள ரொம்ப அலைய உடையதாக பண்ணிடும். அதனால் நீங்கள் எல்லாரோட பெர்மிஷனையும் கேட்டு அதுக்கப்புறம் வாங்கினீங்கன்னா நீங்கள் இல்லாதப்போ நீங்கள் இல்லைனாலும் கூட பரவாயில்ல, மற்றவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட உங்கள் டாகை பார்த்துக்குருவாங்க. அதனால நீங்க முன்னாடியே டாக் வாங்க போறீங்கன்னா அவங்க சம்மதிக்க வச்சு, இல்லைன்னா அவங்கள்ட்ட கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க டாக் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பார்க்கணும்னா, நீங்க ஒரு டாக் பப்பி வாங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பிளேஸ் அதுக்குன்னு தனியா செலக்ட் பண்ணி வச்சிருக்கணும். சில பேர் என்னன்னா பப்பியை வீட்டுக்குள்ள, அதாவது அவங்க வீட்டுக்குள்ள விட்டு வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, வீட்டில் மோஸ்டா எல்லாரோட ஹவுஸ்ல டைல்ஸ் போட்டிருப்பீங்க. அப்படி டைல்ஸ்ல அந்த பப்பி நடந்துச்சுன்னா அதோட கால் ஒரு மாதிரி விருதா சொல்லுவாங்க, கால் ரொம்ப வளைஞ்சிரும். சின்னதுல இருந்தே டைல்ஸ்ல இருந்துச்சுன்னா வழுக்கும்ல, அதனால அதோட காலுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச சிமெண்ட் போட்டு ஏதாச்சும் ஒரு தரையில அதுக்குன்னு தனியா ஒரு பிளேஸ் ஒதுக்கி வச்சிருந்தா நல்லா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ராட்வீலர் டாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்கலாமான்னா வளர்க்கக்கூடாது. ஏன் நீங்கள் கேட்கலன்னா, அப்பார்ட்மெண்ட் அவ்வளோ பெரிய வீட்டில் கூட ராட்வீலரை வளர்க்க முடியாதுன்னா அவ்வளோ பெரிய வீடே அதுக்கு அவசியம் இல்லை. குட்டியான வீடு இருந்தாலும் பரவாயில்ல. அப்பார்ட்மெண்ட்னா நீங்கள் மட்டும் இருக்க மாட்டீங்க. அப்பார்ட்மெண்ட்னா 10-20 பேருக்கு மேலேயாச்சும் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா ராட்வீலர் அந்த மாதிரி பெரிய டாக்ஸ் எல்லாம் ரொம்பவே சவுண்ட் பண்ணுவோம், நிறைய பிரச்சனை வரும். அப்பார்ட்மெண்ட்லாம் அந்த மாதிரி இல்லாமல் நார்மலான டாக்ஸ் வாங்கிக்கலாம். இல்லை நான் மீடியமான ஹவுஸு ஒரே நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் தனி வீடுனா நீங்கள் அப்போ இந்த டாக்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணலாம். இப்போ செகண்டாக பார்த்தீங்கன்னா, சில பேர் டாக்ஸை ஹாபிக்காக வளர்க்குறது, கார்டிங்ஸ்க்காக வளர்ப்பாங்க. ஏன்னா வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், நிறைய பேர் திருடுங்க, அந்த மாதிரி பாம்பு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதுக்குன்னே சில பேர் கார்டிங்க்குன்னே வீடை காவல் காக்கவே டாக்ஸ் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி டாக்ஸில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், அதாவது ராட்வீலர், ஜெர்மன் ஷெப்பர்ட், அந்த மாதிரி நிறைய டாக்ஸ் இருக்குது. கார்டிங் டாக்ஸ்னு டாபர்மேன்லாம் கார்டிங்க்கு அதான் நம்பர் 1. அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நான் கார்டிங்ஸ் எல்லாம் வளர்க்கலாம், ஏன்னா எனக்கு ஒரு பக்கத்தில் ஒரு மெம்பர் மாதிரி வேணும்னா ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் அண்ட் ஹவுண்ட் டாக்ஸ் செலக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்லி டாக்ஸ்னால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது லேப்ராடார் டாக் செலக்ட் பண்ணலாம். இல்லை பக், டேஷ் கவுன், பொமரேனியன், அந்த மாதிரி நிறைய பக் ஃப்ரெண்ட்லி டாக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டாக் வேணுமோ அந்த டாக் நீங்கள் செலக்ட் பண்ணி அதை பார்த்துக்கலாம். அடுத்த பாயிண்ட் என்னன்னா கைஸ், பப்பியை எப்படி வாங்கணுன்றது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாமே பண்ணிட்டீங்க, பெர்மிஷன் வாங்கி பிளேஸு எல்லாமே பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெட் ஷாப்புக்கு போய் பப்பியை வாங்கக்கூடாது. ஏற்கனவே சொல்லிட்டேன், எதுவாக இருந்தாலுமே பெட் ஷாப்பில் வாங்குறத விட்டுட்டு ஒரு ப்ரீடர்ஸ்கிட்ட போய் வாங்கினீங்கன்னா அதோட பேரண்ட்ஸும் ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். ஆனால் அதுலேருந்து வேறு அந்த பப்பீஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் மோஸ்ட்டாக ப்ரீடர்ஸ்கிட்ட போய் வாங்கினா ஏன் சஜஷன் படி அதுதான் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, எங்கள் வீட்டில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ப்ரீடர் இருக்கார் டாக் வளர்க்குறவங்க, அவங்ககிட்ட போய் வாங்கிடலாம்னா கூடாது. ஏன்னா அவங்ககிட்ட கரெக்டாக வேக்சினேஷன் போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். வேக்சினேஷனை பற்றி நாங்கள் வேறு வீடியோ போடுறோம், அது ரொம்பவே பெரிய விஷயம், மண்டபி பிடிச்ச விஷயம். அதை பற்றி நாங்கள் தனியாக ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் அந்த வேக்சினேஷன் ஃபுல்லாக தள்ளி வச்சுட்டு இப்போ நம்ம டாபிக் பப்பி எப்படி வாங்குறது மட்டும் பார்ப்போம். பப்பி வாங்குறப்ப அதோட பேரண்ட்ஸை பார்த்து வாங்கணும். அது எப்படி இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்கான்னு பார்த்து அதுலேருந்து வர பப்பீஸ் எடுத்திங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் பப்பி பிறந்து ஒரு 45 days வரையும் அதோட பேரண்ட்ஸ் தான் இருக்கும்.
இருக்கணும். ஏன்னா அது அப்பதான் அதோட சின்ன சின்ன விஷயத்த கத்துக்கணும். அதோட பேரண்ட்ஸை பார்த்து என்னென்ன பண்ணணும் அதை கத்துக்கணும். நீங்க எதுவுமே பண்ணாம பிறந்த ஒரு 2 days 5 days 1 weekலயே வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு எதுவுமே தெரியாது. நீங்க கொடுக்க சாப்பிட்டுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே இருக்கும். அதனால நிறைய டிசீஸ் எல்லாம் நிறைய ஆபத்துகள் இருக்கு. அதனால 45 to 50 daysக்குள்ளுக்கு பார்த்து அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ட்ரெயின் பண்ணவும் ஈஸியா இருக்கும். மற்றதெல்லாம் அதோட பேரண்ட்ஸ் வந்து கத்துக்கணும் guys. அடுத்த பாயிண்ட் வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப முக்கியம் guys. ஏன்னா நீங்க ஒரு பப்பி வாங்கினீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மில்க்ல வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அது வந்து ஒரு 45 days வாங்கிட்டு வரீங்கன்னா ஒரு 1 week 2 weeks அதையே கொடுக்கணும். அதை நல்லா அது குடிச்சு அது பழகிடுச்சுன்னா மில்க்ல இருந்து வாட்டரை ரிமூவ் பண்ணிட்டு வெறும் மில்க்கை மட்டும் வைக்கணும். நார்மலான தண்ணி கலக்காத பால் அதை மட்டும் வச்சுட்டு அதை குடிக்க பழகிடுச்சுன்னா ரைஸ் இருக்குல்ல சோறு அதை வந்து நல்லா பாலில் நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை சாப்பிட்டுக்கணும். ஒரு 60-65 days வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நோ ப்ராப்ளம். நீங்க மீட் கூட கொடுக்கலாம். ஆனா மீட்டை வந்து ஒரு 45 minutes to 1 hour வரையும் அது நல்லா கேஸ் ஸ்டவ்ல நல்லா பாயில் பண்ணி அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா ஈஸியா பழகிக்கணும் guys. அதுக்கப்புறம் 70 to 3 months ஆயிடுச்சுன்னா நீங்க நார்மலான ஃபுட்டை கூட கொடுத்துக்கலாம். இல்லை பெட் ஷாப்ல போய் பெடிகிரி அந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் ஃபுட்டு இல்லைன்னா அப்போ வேணால் நீங்கள் போய் அந்த சாய்ஸ் எடுக்கலாம். பெட் ஷாப்பில் போய் பெடிகிரி வாங்கலாம். இல்லை வீட்டில் இருக்குன்னா நீங்கள் அதை தவிர்த்துருங்க. நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டை கூட அதுக்கு போடலாம். அதுக்கு வந்து அவ்வளோதான் கைஸ். ஃபுட்டு பாயிண்ட் வந்து முடிஞ்சு. இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து டெய்லி ஒர்க் அவுட்ஸ் அண்ட் எக்ஸசைஸ்லாம் எதுக்கு டாக்ஸின்னு கேட்டால் முக்கியமானு கேட்டால் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அதுவும் நீங்கள் கொடுக்க தான் சாப்பிடும். அதோட ஸ்டொமக் ஃபுல்லாகிடுச்சா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அப்படி நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதோட அந்த செஸ்ட் இருக்குல்ல அந்த பகுதி வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா ஹார்டாக இருக்கும். ஹார்டாக இருந்தால் அதுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ஓரளவுக்கு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அது சாப்பிட்றது போதும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் விட்டுலாம். இல்லை நான் ரொம்ப நீங்கள் ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப குண்டாயிரும். அதுக்கப்புறம் அதை நார்மலுக்கு கொண்டு வரது ரொம்பவே கஷ்டம். அதனால நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு நாளைக்கு 1 hour 2 hour அது எக்ஸசைஸ் கொடுத்துட்டு மற்ற நேரம் எல்லாம் அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டாக் லைஃப் லாங்காக உங்கள் கூட இருக்கும் guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ guys.